இந்த E20ன்னு எழுதியிருக்க வண்டிகள் வந்து எத்தனால் 20%. இது எல்லாமே பெட்ரோல் டேங்கு மூடி இருக்க இடத்துல எழுதியிருக்கும். இந்த எத்தனாலுக்கு வந்து போடுற பெட்ரோல் தான் இப்போ போடுறாங்க. அதில் E20ன்னு பேர் வச்சுருக்காங்க. இப்போ நான் ஓட்டுற இந்த வண்டியுமே எத்தனால் E20 வண்டி தான். E20 அப்படின்னா எத்தனால் 20%. இந்த வண்டிகள் மட்டும்தான் அக்செப்ட் பண்ணி ஓடும். பழைய வண்டிகள் ஓடாது. 100க்கு 70% இன்ஜின் அடிபடும், 100க்கு 75% அடிபடும். இதில் 75%ல் இன்ஜின் வந்து நல்லா போனால் ஒரு 55% 60% இருக்குன்னா அந்த 55% சுத்தமாக அடிபடும். புகை அடிச்சு ஓடும், ஸ்டார்ட் ஆகாது, ஆஃப் ஆகும். ரெண்டாவது விட்டு விட்டு போகும், கிக்கர் ஜாம் ஆகும், கிக்கர் ஃப்ரீ ஆயிரும், ஆயில் ட்ரை ஆகும், ஸ்பார்க் ப்ளக் அடிபடும், வண்டி அடைச்சி போகும். நாள் கணக்கு நிப்பாட்டுறது, மாத கணக்கு நிப்பாட்டுறதுலாம் அந்த பிரச்சனைகள் மேலும் மேலும் வரும். 2000 கிலோமீட்டர் ஆயில் மாத்திரம் அந்த பிரச்சனை வராது. முடிஞ்ச வரைக்கும் ஷேர் பண்ணுங்கள், ஒரு லைக் கொடுங்க, ஒரு கமெண்ட் கொடுங்க, இல்லை ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோவில் வந்து நான் ரெகுலராக ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருக்கேன். இந்த எத்தனாலை பற்றி போட்டுக்கிட்டு நிறையா வண்டிகள் போட்டுக்கிட்டு இருக்கேன். இருந்தாலும் நம்மளை ஃபாலோ பண்ணுங்கள், ஒரு ஷேர் கொடுங்க, ஒரு லைக் கொடுங்க. இந்த பிஸ்டன் மூலமாக அதில் அடிபட்டு மேலே ஏறுது. இந்த E20ன்றது அதை அக்செப்ட் பண்ணி ஓடுற மாதிரி கொண்டு வந்திருக்காங்க. இதில் உள்ள ரிங்ஸ் முதல் கொண்டு எல்லாமே அடிபடும். இது மூலமாக தான் ஆயில் மேலே ஏறும். இந்த